இது டேட்டூ இண்டஸ்ட்ரீஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற யங்ஸ்டரோட க்ரேஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதோட இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய பிக்காக வளர்ந்துட்டுருக்கு. டேட்டூவை பொறுத்தவரையும் ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாமல் ட்ரெயின் ஆகணும். அது மிஸ்டேக் ஆகிறதுனா அது கஸ்டமர் சைடு பயங்கர பிக் ப்ராப்ளம் ஆகிடும். ட்ராயிங் ஸ்கில் அதிகமாக இருக்கணும். ப்ளஸ் வந்து இதுக்குன்னு ட்ரைனிங் கோர்சஸும் நிறையா இருக்குது. கஸ்டமரை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறத இதோட இண்டஸ்ட்ரீஸ். இதோட நீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இருக்குது. ஒரு 10 years பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா கையில் 3 புள்ளி வைக்கிறது, இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்டார் போகிறது, இதெல்லாம் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எய்மை என்னவோ அதை இது பண்ணுறாங்க. இதுவரையும் நடந்தது எல்லாத்தையுமே ஒரு மெமரிஸாகவும் கொண்டு வராங்க. இப்போ வந்து டேட்டூவில் இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியாதுன்னு சொல்லி இல்லவே இல்லை. சின்ன டேட்டூவாக இல்லாமல் அதில் ஒரு ஆர்ட் இருக்கணும், அதில் ஒரு ஸ்டோரி இருக்கணுங்கிறதுல வந்து மெயினாக இருக்கிறாங்க கஸ்டமர்ஸ். இருக்கும் டேட்டூ வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 400லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க.